गुड मॉर्निंग स्टूडेंट्स, नाइन्थ स्टैंडर्ड साइंस, नाइन्थ स्टैंडर्ड साइंस यूनिट 11 अटामिक स्ट्रक्चर, यूनिट 11 अटामिक स्ट्रक्चर, तमिल अलगु 11 अणु अमैप्पु। ओके स्टूडेंट्स, टुडे वी आर गोइंग टू डिस्कस अबाउट टॉपिक अटामिक नंबर। टुडे we are going to discuss about topic atomic number. Students, in hydrogen atom, that is only one proton and no other element in the periodic table, has only one proton in this nucleus. Students, in hydrogen atom, that is only one proton and no other element in the periodic table, has only one proton in this nucleus. In the periodic table, there are 118 elements, so except hydrogen. If you take oxygen atom, there are 8 proton in oxygen atom. So the atom of oxygen, only 8 proton in this nucleus. No other elements in the periodic table has 8 proton in this nucleus. So number of protons for the element, it is the unique number. So the number of protons for the element, it is the unique number. If you say the number of proton, then I can say what element it is. There are 6 proton, it is carbon element. So the proton number is unique for each and every element. That important number is called atomic number. There are 6 proton, it is the carbon element. So proton number unique for each and every element. That important number is called atomic number. The atomic number is equal to number of protons is equal to number of electrons. Atomic number is equal to number of protons is equal to number of electrons. Atomic number represent the symbol of Z. Atomic number is represent the symbol of Z. The atom is electrically neutral particles. Atom is neither positive nor negative. Atom is electrically neutral. Neutral particle, atom is neither positive nor negative. So number of protons is equal number of electrons in the atom. Number of protons is equal number of electron in the atom. மாணவர்களே, நம்ம இன்னைக்கு அணு அமைப்பு அந்த பாடத்தில் அணு எண்ணை பற்றி நம்ம என்ன செய்ய போகிறோம், ஃபஸ்ட்டு படிக்க போகிறோம். பக்கம் நம்பர் 129, பேஜ் நம்பர் 129. இப்போ ஒரு அணுன்னு எடுத்துக்கிட்டால் அந்த அணுவில் என்ன காணப்படும், உட்கரு வந்து என்ன செய்யப்படும், காணப்படும். அதே மாதிரி இந்த ஹைட்ரஜன் அணுவில் அதோட உட்கருவில் ஒரே ஒரு புரோட்டான் மட்டுமே என்ன செய்யப்படுகிறது, காணப்படுகிறது. அப்போ ஹைட்ரஜன் அணுவோட உட்கருவில் எத்தனை காணப்படுது, ஒரே ஒரு புரோட்டான் மட்டுமே என்ன செய்யப்படுகிறது, காணப்படுகிறது. அதே மாதிரி ஹீலியம் அணு எடுத்துக்கிட்டோம்னா அதில் எத்தனை புரோட்டான் இருக்குது, ரெண்டு புரோட்டான்கள் என்ன செய்யப்படுகிறது, காணப்படுகிறது. அதே மாதிரி தங்கத்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த அணுவிலுடைய உட்கருவில் 79 புரோட்டான் என்ன செய்யப்படுகிறது, காணப்படுகிறது. அப்போது அந்த அணுவோட உட்கருவில் காணப்படுகிற அந்த புரோட்டான்களின் எண்ணிக்கையை வச்சே நம்ம அது வந்து எந்த தனிமம் அப்படிங்கிறத என்ன செஞ்சிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம பீரியாட்டிக் டேபிள், அதாவது எனது தனிம வரிசை அட்டவணையில் பார்த்திங்கன்னா மொத்தம் 118 தனிமங்கள் என்ன செய்யப்பட்டுள்ளது, கண்டறியப்பட்டுள்ளது. அப்போது அந்த ஒவ்வொரு தனிமத்தோட உட்கருவில் எத்தனை புரோட்டான்கள் காணப்படுதோ அதை வச்சே அந்த தனிமம் என்ன என்பதை நம்ம என்ன செஞ்சிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்த அந்த எண்ணு தான் அணு எண் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ இத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்த அந்த எண்ணு தான் என்ன அழைக்கப்படுகிறது, அணு எண் என்று அழைக்கப்படுகிறது. இந்த அணு எண் வந்து அணு எண் இஸ் ஈக்குவல் டு புரோட்டான்களின் எண்ணிக்கை இஸ் ஈக்குவல் டு எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. அணு எண் இஸ் ஈக்குவல் டு புரோட்டான்களின் எண்ணிக்கை இஸ் ஈக்குவல் டு எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. ஸ்டூடெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஸ்டடி த மாஸ் நம்பர், நெக்ஸ்ட்டு ஸ்டடி த மாஸ் நம்பர். மாஸ் ஆஃப் அன் ஆட்டம் டிபெண்ட்ஸ் ஒன்லி த நியூக்ளியஸ். மாஸ் ஆஃப் அன் ஆட்டம்
It depends only the nucleus. Mass of the electrons in an atom is negligible. Mass of the electrons in the atom is negligible. We also study that mass of protons and neutrons is equal. That is, mass of one proton is equal to one atomic mass, and mass of one neutron is also one atomic mass related. So atom mass is total number of protons and neutrons. So the atom mass is the total number of protons and neutrons. So total number of protons and neutrons are known as the mass number. Total number of protons and neutrons are known as the mass number. Mass number is equal to number of protons plus number of neutrons. Mass number is equal to number of protons plus number of neutrons. For any element, the atomic numbers are shown as the subscript. For any element, the atomic numbers are shown as subscript. And mass number is shown as superscript. Mass number are shown as super subscript. மாணவர்களே, நம்ம இப்போ என்ன படிக்க போகிறோம்? நிறையனை பற்றி என்ன செய்ய போகிறோம்? படிக்க போகிறோம். இப்போ எதை பற்றி படிக்க போகிறோம்? நிறையன். ஒரு அணுவின் மொத்த நிறையினை புரோட்டான்கள் மட்டும் என்ன செய்ய விடுதலை நிர்ணயிப்பது இல்லை. ஒரு அணுவின் மொத்த நிறையினை புரோட்டான்கள் மட்டும் என்ன செய்வது நிர்ணயிக்காது. அந்த உட்கருவில் காணப்படுகிற நியூட்ரான்களின் நிறையும் என்ன செய்து இதில் பங்களிக்கிறது. அப்போ ஒரு அணுவின் மொத்த நிறையினை புரோட்டான்கள் மட்டும் என்ன செய்யாது நிர்ணயிக்காது, நியூட்ரான்களும் உட்கருவில் மொத்த நிறைக்கு பங்களிக்கிறது. அணுவின் மொத்த நிறையை ஒப்பிடும்போது மிக குறைந்த நிறையை பெற்றுள்ள எலக்ட்ரானின் நிறை புறக்கணிக்கத்தக்கது. அதாவது ஒரு அணுவில் உள்ள மொத்த நிறையினை புரோட்டான்களும் நியூட்ரான்களும் தான் என்ன நிர்ணயிக்கிறது. அப்போ மிக குறைந்த நிறையை பெற்றுள்ள எலக்ட்ரான்கள் நிறை வந்து என்ன செய்யவில்லை, இதில் சேர்த்துக்கொள்ளப்படவில்லை. அப்போ புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்கள் நிறை சமமாக இருப்பதால் ஒரு குறிப்பிட்ட அணுவின் மொத்த நிறை இவ்விரண்டு நிறைகளின் கூட்டு மதிப்பாகும். அவன் புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்கள் நிறை சமமாக இருப்பதால் ஒரு குறிப்பிட்ட அணுவின் மொத்த நிறை இவ்விரண்டு நிறைகளின் கூட்டு மதிப்பாகும். இந்த கூட்டு மதிப்பே ஒரு அணுவின் நிறையன் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கூட்டு மதிப்பே ஒரு அணுவின் நிறையன் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ நிறையன் இஸ் ஈக்குவல் டு புரோட்டான்கள் எண்ணிக்கை ப்ளஸ் நியூட்ரான்களின் எண்ணிக்கை. நிறையன் இஸ் ஈக்குவல் டு புரோட்டான்களின் எண்ணிக்கை ப்ளஸ் நியூட்ரான்களின் எண்ணிக்கை. எந்த ஒரு தனிமத்திலும் அணியன் வந்து எனது தனிமத்தின் குறியீட்டிற்கு கீழேயும் நிறையன் மேலேயும் நினைச்சப்படுகிறது குறிப்பிடப்படுகிறது. எந்த ஒரு தனிமத்திலும் அணியன் தனிமத்தின் குறியீட்டிற்கு கீழேயும் நிறையன் மேலேயும் குறிப்பிடப்படுகிறது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இஃப் யூ டேக் எக்ஸ் இஸ் தேர், இஃப் யூ டேக் எக்ஸ் இஸ் தேர், ஏ அண்ட் இசட், அதாவது எக்ஸில் வந்து மேலே வந்து என்ன கொடுத்துருக்கு ஏ, கீழே என்ன கொடுத்துருக்கு இசட். ஏனா மாஸ் நம்பர், இசட்னா அட்டாமிக் நம்பர். ஏ வந்து மாஸ் நம்பர், இசட்னா அட்டாமிக் நம்பர். ஃபார் எக்ஸாம்பிள் நைட்ரஜன், ஃபார் எக்ஸாம்பிள் நைட்ரஜன், நைட்ரஜன் ஹஸ் என் 14 டாப்பில் என்ன இருக்குது, லெஃப்ட் சைடில் எண்ணில் லெஃப்ட் சைடில் டாப்பில் வந்து என்ன இருக்குது 14, லெஃப்ட் சைடு பாட்டத்தில் 7 கொடுத்துருக்கு. அப்போ 7 இஸ் த அட்டாமிக் நம்பர். கீழே உள்ள கீழே அந்த எண்ணில் கீழே போட்டிருக்க அந்த 7 வந்து என்னது அட்டாமிக் நம்பர். 14 இஸ் த மாஸ் நம்பர். மேலே கொடுத்துருக்க அந்த 14 வந்து என்ன நம்பர், மாஸ் நம்பர். த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் த மாஸ் நம்பர் ஆஃப் அன் எலமெண்ட் அண்ட் இட் இஸ் அட்டாமிக் நம்பர் gives the number of neutron present in one atom of the element. The difference between the mass number of an element and its atomic number gives the number of neutrons present in one atom of the element. அப்போ number of neutrons is equal to mass number minus atomic number. Number of neutrons, mass number minus atomic நம்பர். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் த நம்பர் ஆஃப் நியூட்ரான்ஸ் இன் ஒன் ஆட்டம் மெக்னீஷியம்,
द नंबर ऑफ न्यूट्रॉन्स इज वन एटम ऑफ मैग्नीशियम मैग्नीशियम टॉप ले 24 की लेफ्ट साइड 12 कुत्तर अब नंबर ऑफ न्यूट्रॉन्स इज ईक्वल टू 24 माइनस 12 इज ईक्वल टू 12 अदा टू ए माइनस इजेड ए माइनस अदा मास नंबर माइनस अटोमिक नंबर मास नंबर 12 अटोमिक मास नंबर 24 अटोमिक नंबर 12 माइनस पने वाला कड़े किधर आंसर 12 सो नंबर ऑफ न्यूट्रॉन्स अदा मैग्नीशियम नंबर ऑफ न्यूट्रॉन्स इज ईक्वल टू 12 ओके स्टूडेंट्स மாணவர்களே எந்த ஒரு தனிமத்திலும் அணியன் எனது தனிமத்தின் குறியீட்டிற்கு கீழேயும் அணியன் வந்து எங்கே இருக்கும் தனிமத்தின் குறியீட்டிற்கு கீழேயும் நிறையன் என்ன எப்படி இது மேலேயும் குறிப்பிடப்படுகிறது எடுத்துக்காட்டாக நம்ம என்னது இந்த எக்ஸ் சிம்பிள் அங்கே போட்டிருக்கு அதில் பார்த்தீங்கன்னா மேலே என்ன கொடுத்துருக்கு நிறையன் கீழே வந்து என்ன கொடுத்துருக்கு அணியன் அதே மாதிரி நைட்ரஜனோட குறியீடு வந்து எனது என் அப்போ மேலே என்ன கொடுத்துருக்கு 14 மேலே என்ன கொடுத்துருக்கு 14 அந்த 14 வந்து என்னது நிறையன் கீழே கொடுத்துருக்குத அந்த 7 வந்து என்னது அணியன் மேலே கொடுத்துருக்கு அந்த 14 என்ன கொடு என்ன எண் நிறையன் கீழே கொடுத்துருக்குறது அணியன் மாணவர்களே ஒரு தனிமத்தில் உள்ள அணுவின் நிறை அணுவின் நிறையன் மற்றும் அணு எண்ணின் வேறுபாடு ஒரு தனிமத்தில் உள்ள அணுவின் நிறையன் மற்றும் அணு எண்ணின் வேறுபாடு அத்தனிமத்தின் அணுவில் உள்ள நியூட்ரான்களின் எண்ணிக்கையை வழங்குகிறது அப்போ நியூட்ரான்களின் எண்ணிக்கை இஸ் ஈக்குவல் டு நிறையன் மைனஸ் அணியன் நிறையன் மைனஸ் அணியன் எடுத்துக்காட்டாக நம்ம என்ன எடுத்துக்கிறோம் மெக்னீஷியம் எடுத்துக்கிறோம் மெக்னீசியத்தோட நிறையன் எவ்வளோ கொடுத்துருக்கு 24 அணியன் வந்து எவ்வளோ கொடுத்துருக்கு 12 அப்போ நிறையன் 24லேருந்து அணியன் 12 கழிக்கும்போது நமக்கு எவ்வளோ கிடைக்கும் மீதி 12 அப்போ இதான் அந்த மெக்னீசியத்தோட நியூட்ரான்களின் எண்ணிக்கை வந்து எவ்வளவு 12 அப்போ நியூட்ரான்களின் எண்ணிக்கை 12 ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் நெக்ஸ்ட்டு ஸ்டடி த எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் ஆஃப் ஆட்டம்ஸ் எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் ஆஃப் ஆட்டம்ஸ் யூ ஆல்ரெடி நோ தட் எலக்ட்ரான்ஸ் ஆக்குபை த டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் கால்ட் ஆர்பிட் ஆர் ஷெல்ஸ் யூ ஆல்ரெடி நோ தட் எலக்ட்ரான்ஸ் ஆக்குபை டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் கால்ட் ஆர்பிட் ஆர் shells the distribution of electrons in different shells is called electronic configuration the distribution of electrons in different shells is called electronic configuration this distribution of electron is governed by certain rules or conditions known as Bohr and Bury rules of electronic configuration This distribution of electrons is governed by certain rules or conditions known as Bohr and Bury rules of electronic configuration. மாணவர்களே நம்ம அடுத்து படிக்க போகிறது அணுக்களின் எலக்ட்ரான் பகிர்வு அணுக்களின் எலக்ட்ரான் பகிர்வு எலக்ட்ரான் பார்த்திங்கன்னா ஒரு வட்டப்பாதையில் என்ன செய்யுது உட்கருவை என்ன செய்யும் சுற்றி வரும் வட்டப்பாதையில் என்ன செய்யுது உட்கருவை சுற்றி வருகிறது அப்போ அப்படி உட்கருவை சுற்றி வருது அப்போ இதுக்கு தான் என்ன சொல்கிறான் ஆர்பிட் அல்லது எனது வட்டப்பாதை அப்போ எலக்ட்ரான்கள் ஆர்பிட் எனப்படும் வட்டப்பாதையில் உட்கருவை சுற்றி வருகிறது இந்த ஆர்பிட்டுகள் ஒவ்வொன்றும் எலக்ட்ரான்களை நினைச்சது பகிர்ந்து நிரப்புது இதுக்கு தான் என்ன பேர் எலக்ட்ரான் பகிர்வு இந்த ஆர்பிட்டுகள் ஒவ்வொன்றும் எலக்ட்ரான் நினைச்சது பகிர்ந்து நிரப்புகிறது அதுக்கு தான் என்ன பேர் எலக்ட்ரான் பகிர்வு அப்போ அணுக்களில் உள்ள ஆர்பிட்டுகளில் எலக்ட்ரான்கள் பகிர்ந்து நிரப்பப்படுவது குறிப்பிட்ட விதிகள் அல்லது நிபந்தனைகளுக்குட்பட்டு செயல்படுகிறது அப்போ அணுக்களில் உள்ள இந்த ஆர்பிட்டுள்ள எலக்ட்ரான்கள் என்னச்சது பகிர்ந்து நிரப்பப்படுவது ஒரு குறிப்பிட்ட விதி அல்லது நிபந்தனைக்கு உட்பட்டு செயல்படுகிறது இவ்விதிகள் எலக்ட்ரான் அமைப்புக்கான போர் மற்றும் புரி விதிகள் என்று அழைக்கப்படுகின்றன போர் மற்றும் புரி விதிகள் என்று அழைக்கப்படுகின்றன இந்த அணுக்களின் குடிகளில் எலக்ட்ரான் பங்கீட்டுக்கான விதிகளை போர் மற்றும் புரி மூன்று வகையான விதிகளை என்ன செஞ்சாங்க முன்மொழிந்தாங்க எத்தனை வகையான விதிகள் மூன்று வகையான விதிகளை என்ன செஞ்சாங்க ரூல் நம்பர் ஒன் ரூல் நம்பர் ஒன் த மேக்சிமம் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் தட் கேன் பி அக்கமடேட்டட் இன் எ ஷெல் இஸ் ஈக்குவல் டு 2n². த மேக்சிமம் நம்பர் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் தட் கேன் பி அக்கமடேட்டட் இன் எ ஷெல் இஸ் ஈக்குவல் டு 2n². N is the serial number of the shell from the nucleus. N is the serial number of the shell from the nucleus.
K shell, it is the first shell. K shell is the first shell. The value of N, value of first, see the table. First column shell, next one value of N, next column maximum number of electrons, 2N square. The shell வந்து KLMN, KLMN. First one K, first one K. Next in the value of N is equal to 1, value of N is equal to 1. The maximum number of electrons, அதாவது 2 into 1 square, 2 means 2N square, அதில் உள்ள 2 தான் அதில் வந்து கொடுத்துருக்கு, Nோட value, மதிப்பு வந்து 1, அதான் 1 square, அப்போம் 1 is 1, 2 1 is 2. அப்போம் first one, K shell, 2 electron, K shell, accommodated 2 electrons. Next one, L, next one, L, value of N, L shell, Nோட value 2. அப்போம் next maximum number of electrons, 2 into 2 square, 2 into 2 square, அப்போம் 2 2s are 4, 4 2s are 8. அப்போம் next, L shell, accommodated 8 electrons. Next one, M, next one, M. M shell, the N value for 3, N value of 3, அப்போம் 2 into 3 square, 2 into 3 square, அப்போம் 3 3s are 9, 9 2s are 18, so M shell is accommodated 18 electrons. Next one, N cell, next one, N cell, N cell ஓட N value 4, அப்போம் 2 into 4 square, 2 into 4 square, அப்போம் 4 4s are 16, 16 2s are 32. So, the K shell accommodated 2 electrons, L shell accommodated 8 electrons, M shell accommodated 18 electrons, N shell accommodated 32 electrons. மாணவர்களே, விதி 1. மாணவர்களே, விதி 1. ஒரு வட்டப்பாதையில் இடங்குள்ளும் அதிகபட்ச எலக்ட்ரான்கள் எண்ணிக்கை 2N ஸ்கொயர் என்ற வாய்ப்பாட்டால் கணக்கிடப்படுகிறது. இப்போ ஒரு வட்டப்பாதையில் இடங்கொள்ளும் அதிகபட்ச எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை 2N ஸ்கொயர் என்ற வாய்ப்பாட்டால் கணக்கிடப்படுகிறது. N என்பது முதன்மை குவாண்ட எண்ணாகும். N என்பது முதன்மை குவாண்ட எண்ணாகும். ஒரு அட்டவணை கொடுத்துருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஆர்பிட், ஃபஸ்ட்டு காலம் வந்து என்ன கொடுத்துருக்கு ஆர்பிட், செகண்ட் காலத்தில் எண்ணின் எண்ணிக்கை, தேர்ட் வந்து எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை. இப்போ ஆர்பிட்னு பார்த்தீங்கன்னா அதில் KLMN, KLMN. அப்போ இந்த கேங்கிற வட்டப்பாதையில் எண்ணும், அதை வந்து கே அந்த வெளிவட்டப்பாதையில், சாரி உள்வட்டப்பாதை, அதில் வந்து எலக்ட்ரான் எண்ணின் எண்ணிக்கை எவ்வளோ கொடுத்துருக்குன்னா 1. எண்ணின் எண்ணிக்கை எவ்வளோ கொடுத்துருக்கு 1, அதாவது எண்ணோட மதிப்பு 1. இங்கே கொடுத்தீங்கன்னா 2N ஸ்கொயர், அடுத்து எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை வந்து என்ன எந்த வாய்ப்பாடல் குறிப்பிடப்படுது 2N ஸ்கொயர். அப்போ அந்த முதல்ல போட்டிருக்க ஏ 2 வந்து அந்த 2, ரெண்டாவது 1 ஸ்கொயர்னு கொடுத்துருக்குல அது வந்து எண்ணோட மதிப்பு வந்து 1, ஸோ 1 ஸ்கொயர். அப்போ 1 1 4 1 1 2 1 2. அப்போ கேங்கிற ஆர்பிட்டில் இருக்கிற எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை வந்து எவ்வளவு 2. அடுத்து பார்த்தீங்கன்னா எல் கொடுத்துருக்கோம். எல்ல வந்து எண்ணோட மதிப்பு எவ்வளோ கொடுத்துருக்கு 2, எண்ணின் மதிப்பு எண்ணிக்கை வந்து எவ்வளோ கொடுத்துருக்கு 2. அடுத்து எலக்ட்ரான்கள் எண்ணிக்கை பார்த்தா 2 இன்று 2 ஸ்கொயர், 2 இன்ட்ரு 2 ஸ்கொயர். அப்போ 2 2 2 4 4 2 8. அப்போ எல் ஆர்பிட்டில் இருக்கிற எலக்ட்ரான்கள் எண்ணிக்கை வந்து எவ்வளவு 8. அடுத்து பார்த்திங்கன்னா எம் கொடுத்துருக்கு. அடுத்து என்ன கொடுத்துருக்கு எம், இந்த எம்மில் வந்து எண்ணோட எண்ணிக்கை எவ்வளோ கொடுத்துருக்குன்னா 3. எம்மில் வந்து எண்ணோட எண்ணிக்கை எவ்வளோ கொடுத்துருக்கு 3. அப்போ எலக்ட்ரான்கள் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா 2 இன்ட்ரு 3 ஸ்கொயர், 2 இன்ட்ரு 3 ஸ்கொயர். அப்போ 3 3 சார் 9 3 9 9 2 18. அப்போ எம் ஆர்பிட்டில் எத்தனை எலக்ட்ரான் இருக்குன்னா 18. அடுத்து பார்த்தீங்கன்னா எண், எண்ணில் எண்ணினுடைய எண்ணிக்கை 4. அப்போ எலக்ட்ரான்கள் எண்ணிக்கைன்னு பார்த்தா 2 இன்ட்ரு 4 ஸ்கொயர். அப்போ 4 நாங்கள் 16 16 2 32. அப்போ எண்ணில் வந்து எவ்வளோ இருக்குது 32 எலக்ட்ரான் இணைச்சி பிடிக்கிறது காணப்படுகிறது. அப்போ KLMN, இந்த கேல மொத்தம் 2 எலக்ட்ரானும், எல்லில் 8 எலக்ட்ரான்களும், எம்மில் 18 எலக்ட்ரான்களும், எண்ணில் 32 எலக்ட்ரான்களும் என்ன செய்யப்படுகிறது காணப்படி.
அடுத்து விதி நம்பர் ரெண்டு, கூடுகள் அவற்றின் ஆற்றல்களின் ஏறு வரிசையில் எலக்ட்ரான்களால் படிப்படியாக நிரப்பப்படுகின்றன. இவன் பார்த்திங்கன்னா ஒரு அணுன்னு எடுத்துக்கிட்டு அதில் உட்கருக்கு அனுப்பணும். அந்த உட்கருவை சுற்றி இந்த நான்கு வட்டப்பாதை, அதாவது KLMN அப்படிங்கிற நான்கு வட்டப்பாதை வந்து என்ன செய்யப்படுகிறது, காணப்படுகிறது. இதில் ஏறு வரிசை, அதாவது கேல ரெண்டு எல்லில் எட்டு அப்படிங்கிற ஏறு வரிசை கொஞ்சம் கொஞ்சமாக கூடி என்ன செய்யப்படுகிறது, நிரப்பப்படுகிறது. இதான் எனது கூடுகள் அவற்றின் ஆற்றல்களின் ஏறு வரிசையில் எலக்ட்ரான்களால் படிப்படியாக நிரப்பப்படுகிறது. அடுத்து ரூல் நம்பர் டூ, ஷெல்ஸ் ஆர் ஃபில்ட் இன் எ ஸ்டெப் வைஸ் மேனர் இன் த இன்க்ரீஸிங் ஆர்டர் ஆஃப் எனர்ஜி. ஷெல்ஸ் ஆர் ஃபில்ட் இன் எ ஸ்டெப் வைஸ் மேனர் இன் த இன்க்ரீஸிங் ஆர்டர் ஆஃப் எனர்ஜி. த எலக்ட்ரான் அக்கமடேட்டட் ஃபஸ்ட் லோவர் எனர்ஜி லெவல் இஸ் ஃபில்ட் ஃபார் கேஷல், நெக்ஸ்ட்டு எல் ஷெல், நெக்ஸ்ட்டு எம், நெக்ஸ்ட்டு என் ஷெல். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ரூல் நம்பர் த்ரீ. மாணவர்களே, அடுத்து விதி மூன்று. ஒரு அணுவின் வெளிவட்ட ஆர்பிட்டினால் கூடுதலாக எலக்ட்ரான்களை பெற முடிந்தாலும் இந்த ஆர்பிட்டில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை 8க்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஒரு அணுவின் வெளிவட்ட ஆர்பிட்டினால் கூடுதலாக எலக்ட்ரான்களை பெற முடிந்தாலும் இந்த ஆர்பிட்டில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை 8க்கு மிகாமல் இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக 20 எலக்ட்ரான்கள் கொண்ட கால்சியம் அணுவின் எலக்ட்ரான் பதிவு, அதாவது 20 எலக்ட்ரான்கள் கொண்ட கால்சியம் அணுவின் எலக்ட்ரான் பகிர்வு, அதாவது KLMN. இப்போ கேல பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எத்தனை, 2 எலக்ட்ரான் தான் இணைச்சி முடியும், போட முடியும். அடுத்து எல்லில் பார்த்தீங்கன்னா 8 எலக்ட்ரான் இணைச்சிக்கலாம், போடலப்போ. கேலையும் எல்லையும் சேர்த்து மொத்தம் எத்தனை இருக்கப்போம், 10 எலக்ட்ரான். மீதி என்ன, எத்தனை எலக்ட்ரான் இருக்குது, 10 தான் இருக்குது. ஆனால் மூணாவது இதில் என்ன செய்யலாம், நம்ம 8க்கு மிகாமல் இணைச்சியனும் இருக்கணும். ஸோ அதனால் மூணாவது அந்த எம் கூட்டில் வந்து என்ன, எத்தனை எலக்ட்ரான் போடப்படுகிறது, 8. அப்போது 8 × 10 + 8 = 18. அப்போ மீதி 2 இருக்குது, அதில் அதை எங்கே கொண்டு போடுறோம், எண் கூட்டில் என்ன செஞ்சிடும், கொண்டு போடுறோம். அப்போ 20 எலக்ட்ரான் கொண்ட கால்சியம் அணுவின் எலக்ட்ரான் பகிர்வு வந்து என்ன கொடுத்துருக்கு, 2 8 8 2. அப்போ இந்த அணுவின் எலக்ட்ரான் பகிர்வு KLMN 2 8 8 2. அதே மாதிரி ஒரு அலுமினியம் எடுத்துக்கிட்டா, எக்ஸாம்பிளுக்கு அலுமினியத்தை எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கிங்கன்னா அதில் மொத்தம் எவ்வளோ கொடுத்துருக்குன்னா 13 எலக்ட்ரான்கள் காணப்படுது. அலுமினிய அணுவில் எத்தனை எலக்ட்ரான்கள் இருக்குது, 13. அப்போ 13 எலக்ட்ரான்னா அப்போ 3 வட்டப்பாதையில் தான் நினச்சி முடியும், அதை ஃபில் பண்ண முடியும். அதாவது KLM, கேயில் 2 எலக்ட்ரான், எல்லில் வந்து 8 எலக்ட்ரான். அப்போ 8 + 2 = 10, மீதி 3 எலக்ட்ரான் இருக்குது, அதை எங்கே நிரப்புவோம், மூணாவது வட்டப்பாதை, அதாவது எம் ஆர்பிட்டில் மூணு எலக்ட்ரானை நினச்சிடும் நிரப்புகிறோம். அப்போ அலுமினியத்தின் எலக்ட்ரான் அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தா 2 8 3. அலுமினியத்தின் எலக்ட்ரான் அமைப்பு 2. ஸ்டூடெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஸ்டடி த ரூல் நம்பர் த்ரீ. த அவுட்டர் மோஸ்ட் ஷெல் ஆஃப் அன் ஆட்டம் கேனாட் ஹேவ் மோர் தென் 8 எலக்ட்ரான்ஸ் ஈவன் இஃப் இட் கேஸ் கேபசிட்டி இஸ் அக்கமடேட்டட் மோர் எலக்ட்ரான்ஸ். த அவுட்டர் மோஸ்ட் ஷெல் ஆஃப் அன் ஆட்டம் cannot have more than 8 electrons even if it has capacity is accommodate more electrons. For example, calcium having 20 electrons, KLMN, K shell 2 electrons, K shell accommodated 2 electrons, L shell accommodated 8 electrons. அப்போ 8 + 2 = 10, ரிமைனிங் 10, டோட்டலி 20. நெக்ஸ்ட்டு எம் அக்கமடேட்டட் 8 எலக்ட்ரான்ஸ் ஃபார் ரூல் நம்பர் 3. த அவுட்டர் மோஸ்ட் செல் ஆஃப் அண்ட் ஆட்டம் கேனாட் ஹவ் மோர் தென் 8 எலக்ட்ரான், குறைஞ்சது எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்கணும், 8 எலக்ட்ரான்ஸ் என்ன செய்யணும் இருக்கணும். ஸோ அதனால் எம் ஷெல் இஸ் அக்கமடேட்டட் 8 எலக்ட்ரான்ஸ். லாஸ்ட் ஒன் என் ஷெல் இஸ் அக்கமடேட்டட் 2 எலக்ட்ரான். ஸோ KLMN 2 8 8 2, that is electronic configuration of calcium 2 8 8 2 2 8 8 2. Next, another one example, aluminium.
அலுமினியம். இந்த அலுமினியத்தோட அட்டாமிக் நம்பர் 31. அந்த எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் ஆஃப் அலுமினியம் KLM. KLM கேயில் 2 எலக்ட்ரான்ஸ், எல்ல 8 எலக்ட்ரான்ஸ், ரிமைனிங் 3 எலக்ட்ரான்ஸ் இஸ் எம் ஷெல். அதாவது KLM 283. அப்போ எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் ஆஃப் அலுமினியம் ஆட்டம் 283. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், டுடே ஹோம்ஒர்க் தமிழ் இங்கிலீஷ் மீடியம் பேஜ் நம்பர் 136, 6th ரோமன் லெட்டர், ஃபஸ்ட்டு 2 க்வெஸ்டின் ஸ்டடி அண்ட் ரைட். தமிழ் மீடியம் பேஜ் நம்பர் 137, 6th ரோமன் லெட்டரில் உள்ள மொதல் 2 க்வெஸ்டின் படித்து எழுத வேண்டும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், தேங்க்யூ.